Welcome back, book reading video. Open the book, page number 82. A true friend. Nandini and Pandi were good friends. Okay, Nandini and Pandi were good friends since childhood. Childhood means chiru vayadilirunde. They lived in the same street. So they were always together. எப்பயுமே என்ன செஞ்சுவாங்க, ஒன்றா தான் இருப்பாங்க. எவ்ரிடே பாண்டி வுட் ஸ்டாப் அட் ஹேர் ஹோம் ஆன் த வே டு ஸ்கூல். எவ்ரிடே ஓகே, பாண்டி வுட் ஸ்டாப் அட் ஹேர் ஹோம் ஆன் த வே டு ஸ்கூல். இந்த தட் கேர்ள் அவுட் வீட்டுக்கு அவுட் சைட் தே ஸ்டாண்டிங், பாண்டி வில் கம், போத் ஆர் கோ டு த ஸ்கூல். Both would walk to school, chatting and playing. Okay, chatting means edavad pesikite vilandukite they are go to the school. Sometimes they would race home from school. They are running to school. They always took part in school activities together. They helped each other in their lesson. Both are studying and any doubt means they are clarified. One day as usual, Pandi came to Nandini home. One day as usual, eppayum pola Pandi came to Nandini's home. She looked upset and sad. Pandi asked her, "Why are you sad?" She did not answer. ஓகே, பாண்டி ஆஸ்க் த க்வெஸ்டின் டு நந்தினி, ஒய் ஆர் யூ சேட், பட் நந்தினி ரிப்ளை சி டிட் நாட் ஆன்சர். இன்ஸ்டெட் சி சுக் ஹர் ஹெட். நந்தினி டிட் நாட் ஆன்சர், ஓன்லி சி சுக் ஹர் ஹெட். டிட் யுவர் பேரண்ட்ஸ் ஸ்கோல்டு யூ, ஆஸ்க்டு பாண்டி. பாண்டி அனதர் க்வெஸ்டின் ஆஸ்க்டு டு நந்தினி, டிட் யுவர் பேரண்ட்ஸ் ஸ்கோல்டு யூ, பட் same reaction, she did not answer him. He shook her head only. He grabbed her bag and said excitedly, "Catch me if you can," but she did not respond. Okay, the Pandi grabbed her bag, told to Nandini, "Catch me if you can," but Nandini did not respond. Pandi stopped and gave the bag to Nandini. Okay, on that time Pandi stopped, gave to the bag to Nandini. They walked silently to the school. Okay, both are walked to silently the school. Nandini walked into the classroom slowly. Nandini entered the classroom but slowly. Her eyes glued to the ground. Her eyes looked to the ground. She looked sad. "Did someone scold you?" asked one of her friends in the class. One by one friends asked to the Nandini, "Did someone scold you?" But Nandini shook her head only. She sat down with her head bowed down. ஓகே, நந்தினி சேட் டவுன் வித் ஹர் ஹெட் பவ் டவுன், தலையை குனிஞ்சு என்ன செஞ்சாங்க, அப்படியே உட்காந்துட்டாங்க. த டீச்சர் என்டர் த கிளாஸ் ரூம் அண்ட் ஸ்டார்டட் காலிங் அவுட் ஆஃப் த நேம்ஸ் ஃபார் அட்டண்டன்ஸ். த டீச்சர் என்டர் த கிளாஸ் ரூம், நெக்ஸ்ட்டு டேக்கிங் த அட்டண்டன்ஸ். நந்தினி டிட் நாட் ஆன்சர் வென் த டீச்சர் கால்டு ஹர் நேம். த டீச்சர் வாஸ் annoyed. The teacher was annoyed. Annoyed means கோவம் வந்துருச்சு. This time she called her name louder. Okay, how many times I told you? The teacher asked to Nandini. Nandini and then she raised her hand but did not answer. So Nandini raised her hand only but not open your mouth. The teacher went near Nandini. See,
touched her forehead and asked, "Are you feeling okay?" Nandini shook her head. The teacher asked the question, "Are you feeling okay?" But same reaction, she shook her head only. Her cheeks were red and it looked like she had a fever. "Do you have a fever?" The teacher asked to Nandini, "Do you have a fever?" "Shall I call your parents?" asked the teacher. She shook her head only, but she still did not look at anyone. Her head was still bowed down. அவங்க என்ன செஞ்சாங்க, எதுவுமே பதில் சொல்லலை. பட் சி சுக் ஹர் ஹெட் ஓன்லி. "Why does Nandini look so sad?" exclaimed her friends. Exclaim means ஆச்சரியம். அவங்களோட ஏன் வந்து நந்தினி இவ்வளோ சோகமாக இருக்காங்க அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன செய்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. Her friends pestered her with a 100 questions. The questions were about everything that you think about. Her friends asked the 100 questions, but family, house, shoes and street pet. But Nandini only same reaction, she shook her head only, answered by shaking her head only. Okay, next, Pandi had enough of Nandini's silence. ஓகே, பாண்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக யோசிக்கிறாங்க. ஹீ ஹேட் நெவர் சீன் ஹேர் ஸோ டல். ஹீ வாண்டட் ஆன் ஐடியா டு மேக் ஹேர் ஸ்மைல். ஓகே, பாண்டி மேக் ஒரு ஐடியா பண்ணுறாங்க இவங்களை ஸ்மைல் பண்ண வைக்கிறதுக்கு. ஹீ தாட் தாட் அண்ட் தாட் ஃபார் மெனி ஹவர்ஸ். ஓகே, ரொம்ப நேரம் என்ன செய்கிறாங்க, யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஃபைனலி ஹீ ஹேட் ஆன் ஐடியா. ஓகே, ஓ, ஹீ டுக் அவுட் சம்திங் ஃப்ரம் ஹிஸ் பேக் அண்ட் ரன் டு ஷோ இட் டு ஹர். ஹீ டுக் அவுட் சம்திங் ஃப்ரம் ஹிஸ் பேக் அண்ட் ரன் டு ஷோ இட் டு ஹர். அவங்களோட பேக்லேருந்து எதையோ எடுத்து அவங்ககிட்ட ஷோ பண்ணுறதுக்காண்டி வேகமாக ஓடுறாங்க. பட்டு பாண்டி ஃபெல் டவுன், அந்த பேக்கில் இருந்தது என்ன செஞ்சிச்சு, ஸ்லிப் ஆகி நந்தினியோட ஹேண்டுக்கு போயிடுச்சு. இட் வாஸ் ஃப்ளையிங் ஸ்ட்ரைட் டு நந்தினி. ஓகே, தட் அவங்க கையில் ஏதோ வச்சுருந்து அந்த பேக்லேருந்து எடுத்து வச்சுருந்தாங்களா, அது என்ன செஞ்சு டைரெக்டாக அவங்க ஸ்லிப் ஆனதும் அது ஸ்ட்ரைட்டாக என்ன செஞ்சு நந்தினியோட ஹேண்டுக்கே போயிடுச்சு. She saw something flying towards her and screamed with fear. Suddenly she was feared. She closed her eyes and tried to catch it. அவங்க வந்து வேகமாக கண்ணை மூடிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, அதை பிடிக்க முயற்சி பண்ணிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. That she caught it. She caught it. It was a big green frog. Everyone ran away as they were scared of the frog. ஓகே, அவங்க பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்ட்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, ஓடிட்டாங்க. பட் இவங்க மட்டும் என்ன செஞ்சாங்க, கையில் வச்சு இந்த பிடிச்சிருக்காங்களா. சி ஹியர், எஸ், நந்தினி ஐஸ் வேர் வைட் ஓப்பன் வித் சர்ப்ரைஸ். மெதுவாக என்ன செஞ்சாங்க, கண்ணை மூடிட்டு தானே இங்கே பிடிச்சாங்க, இதை வந்து என்ன செஞ்சாங்க, அப்படியே மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. தென் சி பர்ஸ்ட் இன் டு லாட்டர். ஓகே, லாட்டர் மீன்ஸ் நல்லா சத்தமாக சிரிக்கிறாங்க. இட் வாஸ் எ ரப்பர் ஃப்ராக். ஓகே, இட் வாஸ் எ ரப்பர் ஃப்ராக். அஸ் சூன் ஷீ லாஃப்டு, ஹர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீச்சர் நியூ வாய் ஷீ டிட் நாட் ஸ்மைல் ஆர் டாக் டு எனி ஒன் ஆல் டே. ஓகே, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் ஏன் வந்து இவங்க சிரிக்கலைன்ற காரணம் இப்போ தான் புரியுது. டூ ஆஃப் ஹர் ஃப்ரண்ட் டீத் வேர் மிஸ்ஸிங். ஓகே, அவங்களோட முன்னாடி இருந்த ரெண்டு பல் என்ன செஞ்சிச்சு, மிஸ் ஆயிடுச்சு, உடஞ்சிருச்சு. ஓகே, அதனால தான் என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணிவிட்டு யார்கிட்டையும் என்ன செஞ்சல, சரியாக ஸ்பீக் பண்ணலை. ஒன்லி ஷுக் ஹர் ஹெட் ஒன்லி, அவங்க வந்து தலையை மட்டும்தான்
அசைச்சாங்க. ஓகே சில்ட்ரன், தேங்க்யூ.